வணக்கம். சற்றம் குறித்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழக மக்களே அலர்ட்டாக இருங்கள். அடுத்த 4 நாட்களுக்கு இந்த மாவட்டங்கள் வெளுத்து வாங்க போகும் கனமழை. பல்வேறு மாவட்டங்களுக்கு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அது எந்த மாவட்டம் என்பது தற்போது பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு மழை பற்றி பல்வேறு முக்கிய விவரங்கள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க ரெக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தற்போது நிலவரப்படி தமிழகத்தில் அடுத்த 4 நாட்களுக்கு தீவிரமான மழை பெய்யக்கூடும் என கூறப்பட்டுள்ளது. குறிப்பாக வரும் 5ஆம் தேதி வரை கனமழை நீடிக்கும். இது குறித்து வானிலை ஆய்வும் தற்போது புதிய அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. அதன்படி தமிழக பகுதியில் மேல் நிலவும், அதாவது வட தமிழகம் மற்றும் அதனையொட்டிய பகுதியில் மேல் நிலவும் வளிமண்டல கிழக்கு சுழற்சியின் காரணமாக இன்று தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் அநேக இடங்கள் இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். குறிப்பாக நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், தேனி, திண்டுக்கல், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி மற்றும் சேலம் ஆகிய மாவட்டங்கள் ஒரு சில இடங்கள் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. நாளை நாட்கள் தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் ஒரு சில இடங்கள் இடியுடன் கனமழையும் ஒரு சில இடங்கள் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். அதேபோன்று நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், தேனி, திண்டுக்கல், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி ஆகிய மாவட்டத்தில் நாளை நாட்களும் கட்டாயம் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. வரும் 4 முதல் 5ஆம் தேதி வரை தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் ஒரு சில இடங்கள் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். குறிப்பாக நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், தேனி, திண்டுக்கல், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், திருப்பத்தூர், கரூர் மற்றும் நாமக்கல் ஆகிய மாவட்டத்தில் வரும் 4 மற்றும் 5 ஆகிய தேதியில் கனமழை பெய்யக்கூடும் என கூறப்பட்டுள்ளது. அதேபோன்று தலைநகர் சென்னையை பொறுத்தவரை அடுத்த 24 மணி நேரத்திற்கு வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதியில் லேசர் முதல் மிதமான மழையும் அவ்வப்போது இடியக்கூடிய கனமழை பெய்யக்கூடும் என கூறப்பட்டுள்ளது. அதிகபட்ச வெப்பநிலை 31 முதல் குறைந்தபட்ச வெப்பநிலை 25 டிகிரி செல்சியஸ் இருக்கக்கூடும் என தற்போது முக்கிய அறிவிப்பு கொடுக்கப்பட்டன. நன்றி, வணக்கம்.